வரலாறுனா என்னன்னு தெரியுமா சாரு? அந்த வரலாறு இல்ல, வரலாறுக்கே வரலாறு சொல்றவன் தான் என் தலைவன். அம்பாசிடர், the one and only, the Hindustan ambassador. இப்பதான் சுசுகி, ஹுண்டாய், டாட்டாலாம், அப்பெல்லாம் என் தலைவன் மட்டும்தான். இந்தியாவிலே 56 இயர்ஸ், எப்படி 56 வருஷம் மேனுஃபேக்சர் பண்ண ஒரே காரணம் அது என் தலைவன் தான். 52 ஹார்ஸ் பவரோட 1.8 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினோட என் தலைவன் பறப்பான். ஜென்சி கிட்ஸ்க்குலாம் இதை பத்தி தெரிய வாய்ப்பே இல்ல. 90s கட்டி ஆண்ட பரம்பரை எங்க பரம்பரை, அம்பாசிடர் பரம்பரை. மினிஸ்டர், கலெக்டர், பொலிட்டிஷியன்ஸ் வரைக்கும் என் தலைவன் தான். 90 சினிமா இண்டஸ்ட்ரிக்கே கிங்னா அது இவன் தான். இப்போ உள்ள மோஸ்ட் ஆஃப் செடான் கார்ஸ் நார்மல் ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறினாலே பின்னாடி டொம்னு ஒரு சவுண்ட், கிரவுண்ட் கிளியரன்ஸ் அவ்வளவு கம்மி. ஆனா தலைவன் பல்லம் ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்க்க மாட்டான், விட்டு விளாசுவான். இப்போ உள்ள கார்ஸ் எல்லாம் கம்பேர் பண்றப்ப இதோட ஸ்பெசிபிகேஷன்ஸ், பெர்ஃபார்மன்ஸ் கம்மி தான். பட் ஓல்ட் இஸ் ஆல்வேஸ் ஏ கோல்டு தானே. அதனாலதான் இப்பவும் இவனை சில பேர் மோடிஃபை எல்லாம் பண்ணி தாராளமா வச்சிருக்காங்க. எத்தனை கார் வந்தாலும் அம்பாசிடர் தான் என் ஃபேவரட்னு சொல்றவங்க கமெண்ட்ல ஒயிட் கலர் ஹார்ட் போடுங்க. எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு தான் பாப்போமே.